வெல்கம் டு மெஜல் அண்ட் மெஜல் அகாடமி. இந்த வீடியோவில் இந்த கிராக்டு காஃபி கப் அப்படிங்கிற பாடத்தோட புக் பேக் எக்ஸசைசஸ் பேஜ் நம்பர் 98 இருக்குது. அதை ஆன்சர் பண்ணுறோம். ஆன்சர் பண்ணிவிட்டு தமிழில் விளக்கம் சொல்கிறோம். 5th இங்கிலீஷ் லெட்டர்ஸ் லேர்ன் யூனிட் 2 டேர்ம் 3 ஃபார் சமச்சீர் கல்வி. ப்ரிப்பேர்ட் அண்ட் பிரசன்டட் பை டாக்டர் அமல் ஆரோக்கியம். ஏ, fill in the blanks. ஸோ பாடத்தை படிச்சிருந்தோம்னா இது ஈஸியாக போகும். தற்போது எத்தனை தடவை நம்ம அதை வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு மனசில் நிற்கும். டெடி took his pillow as a sign of dash them. டெடி வந்து அதனுடைய தலையணைய எண்ணத்தை காமிக்கிறதுக்காக தூக்கிட்டு போச்சு. கிவிங் ஃபேர்வெல், வெளி அனுப்புறதா, வெல்கமிங், வரவேற்கிறதா, ஸ்கோல்டிங், திட்டுறதா. கனி அண்ட் டெடி வேர் இன் த கார்டன் அட் டேஷ். எத்தனை மணிக்கு கனியும் டெடியும் தோட்டத்தில் இருந்தாங்க? 11 PM, 10 PM, 12 PM. முத்து கலெக்டட் டேஷ் ஃப்ரம் எவ்ரி ஹவுஸ். முத்து ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் எதை கலெக்ட் பண்ணார்? ஃபுட், உணவா, காபேஜ், குப்பையா, கிளாத்ஸ், துணிகளையா. அன்பு வாஸ் டேஷ் ஓல்டு பாய். அன்பு எத்தனை வயசு பையன்? 3 year old பையனா, 4 year old பையனா, 2 year old பையனா. கனி டுக் டெடி அவுட் ஃபார் அ டேஷ். கனி டெடியை எது கூட்டு போனாங்க? பார்ட், ஒரு பகுதியாவா, வாக் பண்ணுறதுக்கா, இல்லை ஸ்கூலுக்கா, பள்ளிக்கா. எல்லாமே ஈஸியாக இருக்கும். எழுதிட்டீங்களா? செக் பண்ணுவோமா? ஓகே. டெடி டுக் his pillow as a sign of welcoming them. அவங்க பேரண்ட்ஸ் வரும்போது வெல்கம் பண்ணுறதுக்காக தூக்கி போகும். கனி அண்ட் டெடி வேர் இன் த கார்டன் அட் 12 PM அப்படின்னே வந்திருக்கு. ஆக்சுவலாக 12 வந்து வழக்கமாக நூன்னு தான் சொல்லுவோம். PM சொல்லுவோம். 12க்கு பின்னாடி நூன் PM சொல்லுவோம், முன்னாடி AM சொல்லுவோம். இந்த 12 வழக்கமாக நம்ம நூன்னு தான் சொல்கிறோம். முத்து கலெக்டட் டேஷ் ஃப்ரம் எவ்ரி ஹவுஸ். ஒவ்வொரு வீட்டிலேருந்து அவர் குப்பையை கலெக்ட் பண்ணுவார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அன்பு வாஸ் டேஷ் ஓல்டு பாய். அன்பு 2 வருஷ பையன், 2 வயசு அவனுக்கு. ஆக்சுவலாக நான் பாடம் பண்ணும்போது அன்புன்னு வரும்போது ஒரு இடத்துல பின்னாடி கடைசி முடியும் போது நான் அன்பு இது அப்படி ஒரு கேரக்டரே இல்லைன்னு சொல்கிறேன். ஏன் சொன்னேன்னா, ஆக்சுவலாக அன்பு வந்து பையன் அப்படின்னா அவனுக்கு ஒரு பெரிய ரோலே இல்லை. ஆக்சுவலாக வந்துட்டு அந்த நாய் வந்து யாரெல்லாம் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுச்சு அப்படின்னு தான் பார்த்தோம். அன்பு ட்ரீட் பண்ணுறதை பற்றி நம்ம இல்லைங்கிறதுனால அன்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். ஆக்சுவலாக அன்புங்கிற கேரக்டர் கதையில் இருக்குது. கனி டுக் டெடி அவுட் ஃபார் அ டேஷ். வாக் கூட்டி போக சொல்லி அவங்க அப்பா சொல்லுவார். வாக்கிங் கூட்டி போவாங்க. ஓகேயா? அடுத்தது போவோமா? ஆன்சர் த கொஸ்டின்ஸ். வாய் டிட் கனி ரன் டு த கிச்சன்? ஏன் கனி கிச்சனுக்கு ஓடுனா? வேர் டிட் கனி see the old cracked cup? எங்கே வந்து கனி வந்துட்டு அந்த பழைய உடஞ்ச கப்பை பார்த்தா? இப்போ ஃபஸ்ட்டு ஒய் டிட் கனி நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம சப்ஜெக்ட் முதல்ல கொண்டுருவோம். அந்த ரோஸ் கலரை கனி டிட் ப்ளஸ் ரன் therefore கனி ரேன் டு த கிச்சன். எதுக்கு அப்படின்னு நம்ம எழுதணும். வேர் டிட் கனி therefore கனி டிட் ப்ளஸ் சி சோ கனி சா த ஓல்டு கிராக்டு கப். எங்கே அப்படின்னு எழுதணும். தெரியும் தானே? எழுதிட்டீங்களா? செக் பண்ணுவோமா? கனி ரேன் டு த கிச்சன் டு டேக் த காபேஜ் பேக். தர்ஃபோர் ஆன்சரை நான் ப்ளூ கலரில் எழுதியிருக்கிறேன். ஏன்னா கொஷின் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. ஒய். வேர் டிட் கனி see the old cracked cup? இந்த கனி டிட் ப்ளஸ் சி ஸோ கனி saw the old cracked cup in the kitchen. கிச்சனில் பார்த்தா அப்படின்னு நமக்கு தெரியும். அடுத்தது போமா? ஹூ வேர் த கெஸ்ட் டு கனிஸ் ஹோம். இங்கே ஹூங்கிறது பேரை மட்டும் எழுதுனா போதும், யாருன்னு உங்களுக்கு தெரியும். வாட் டிட் கனி ரியலைஸ் இந்த ஸ்டோரி? கனி ரியலைஸ்டு, என்ன ரியலைஸ் பண்ணா, என்ன உணர்ந்தா அப்படின்னு எழுதணும். டு யூ திங்க் யூ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி? இந்த 5வது கொஸ்டின் வழக்கம் போல் இதுக்கு புக்கில் ஆன்சரில் இது உங்கள் மனசில் இருக்கிற ஆன்சர். நீங்கள் எழுத வேண்டியது. நான் ஒன்று எழுதுவேன், ஆனால் நீங்கள் உங்கள் ஆன்சரை எழுதணும். எழுதிட்டீங்களா? செக் பண்ணுவோமா? ராணி ஆண்டி அண்ட் ஹர் சன் அன்பு. ராணி ஆண்டியும் அவரோட பையன் அன்பும் தான் வேர் த கெஸ்ட் டு கனிஸ் ஹோம். தர்ஃபோர் ஹூக்கு பதிலாக ராணி ஆண்டி அண்ட் ஹர் சன் போட்டு மீதி அப்படியே எழுதிட்டேன். வாட் இட் கனி ரியலைஸ் இந்த ஸ்டோரி? கனி ரியலைஸ்டு, என்ன ரியலைஸ் பண்ணா? தட் எவ்ரி ஒன் ஷுட் பி ட்ரீட்டட் ஈக்குவலி. எல்லாரும் ஈக்குவலாக சமமாக நடத்தப்படணும் அப்படிங்கிறத தான் இந்த கதையில் உணர்ந்தா அப்படின்னு ஆன்சர் பண்ணுறோம். Now, do you think you treat everyone equally? நீ நினைக்கிறியா நீ எல்லாத்தையும் ஈக்குவலாக நடத்துகிறேன்னு? அப்படின்னா ஆமாம் நான் எனக்கு நடத்துகிறேன். எஸ், ஐ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி. ஜஸ்டிஃபை வித் அன் எக்ஸாம்பிள். நீ ஒரு எப்படி நடத்துகிற, நீ சொல்கிறது சரி, நாங்கள் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, நான் ஒரு டீச்சராக சொல்கிறேன். அஸ் அ டீச்சர் ஐ ட்ரீட் தி ஃபாஸ்ட் லேர்னர்ஸ் அண்ட் லேட் ப்ளூமர்ஸ் ஈக்குவலி. நான் வந்துட்டு நல்லா படிக்கிறவன்லாம் ஒரு மாதிரியும் இந்த லேட்டாக படிக்கிறவன்லாம் இன்னொரு மாதிரியும் நான் நடத்துறது இல்லை எப்போவுமே. எனக்கு ஐ ட்ரீட் ஆல் த ஸ்டூடெண்ட்ஸ் ஈக்குவலி. பொண்ணு, பையன், நல்லா படிக்கிறவன், நல்லா படிக்காதவன், வேகமாக படிக்கிறவன், வேகமாக படிக்காதவன், அழகாக இருக்கிறவன், அழகாக இல்லாதவன், எனக்கு எந்த டிஃப்ரென்ஸ் இல்லை. எல்லாத்தையும் நான் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை வேறு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக், ஷேர், கமெண்ட், டூ சப்ஸ்கிரைப் மெஜல் அண்ட் மெஜல் அகாடமி. தேங்க்யூ.